चरणारविंदा अज्ञया कोरीबो सेवा चरणारविंदा राधा कृष्ण प्राण मोर जुगल किशोर श्री कृष्ण चैतन्य प्रभो दासरानुदास श्री कृष्ण चैतन्य प्रभो दासरानुदास सेवरा बिलासा कोरे नरोत्तमदास सेवर बिलासा कोरे नरोत्तमदास राधा कृष्ण प्राण मोर जुगल किशोर जीवने मरने गति अरन की मोर राधा कृष्ण प्राण मोर जुगल किशोर हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, हरे कृष्णा அந்த சிஸ்டம்ல ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சு, அதனாலதான் மறுபடியும் வெளியில வந்து உட்கார்ந்து பண்ணலாம். ஓகே, ஃபைன். சாரி ஃபார் த இன்டரப்ஷன் ஆக்சுவலி. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம இன்னைக்கு மந்த்ரா 10 தானே பார்க்க வேண்டியது? ஆமா, 10 மாதாஜி, கரெக்ட். ஈஷோல மந்த்ரா 10 நம்ம பார்க்க வேண்டியது. முடிஞ்சா 11 எடுக்கிறேன், எப்படி என்னுடைய சுச்சுவேஷன் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி பண்றேன். ஓகே. 10 அன்யாத் ஏவாஹுர்வித்யாயா நயாத் ஆஹுரா வித்யாயா இதி சுஷ்ருமாதீரானாம் ஏனஸ்தத் விச சக்ஷிரே. பிரேம மாதாஜி வாசிங்க. எல்லாருமே வந்து இந்த மந்திர வந்து திருப்பி சொல்லுங்க. ஓகே, ஒருத்தரா. அதுக்கப்புறம் நம்ம அந்த சினானிம்ஸ் டிரான்ஸ்லேஷன் போகலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹூர வித்யயா இதி சுஷ்ருமதீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹுர் அவித்யயா இதி சுஷ்ருமதீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹுர் அவித்யயா இதி சுஷ்ருமதீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா. அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹுர் அவித்யயா இதி சுஷ்ருமதீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹுர வித்யயா இதி சுஷ்ருமதீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வாசிங்க, எல்லாருமே வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹுர் அவித்யயா
इति सुमदीराणाम् येनस्तद्विचक्षिरे हरे कृष्ण அதாவது ஒருத்தரா வாசிங்க. சோ மியூட்ல இருந்து வாசிங்க. நீங்க திருப்பி வாசிக்கணும்னாலும், ஏன்னா 2 பேர் வாசிக்கிற மாதிரி ஆயிடும். ஓகே, எஸ் வாசிங்க. अन्यात्येवाहुर्विद्यया अन्याताहुरविद्यया इति सुषुमधीराणां येनस्तद्विचक्षिरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. अन्यत् एवाहुर्विद्यया अन्यत् आहुरविद्यया इति सूक्ष्मधीराणां येदस्तत् विचक्षुषे. हरे कृष्णा. ஓகே, சோ நம்ம இப்ப இந்த முன்னாடி ஸ்லோகத்துல கூட வித்யை மற்றும் ஆவித்யைக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசங்களை பற்றி நம்ம படிச்சுட்டே இருந்தோம். அதுலயும் ஆவித்யை விட இன்னும் மோசமானது, அதாவது அருவ பிரம்மத்தை பற்றி நினைக்கக்கூடிய வித்யை தான். ஏனென்றால் இட் வில் லீட் டு த டேஞ்சரஸ் சிச்சுவேஷன், இல்லையா? சோ ஆவித்யில் இருப்பவங்க தவறு இழைப்பாங்க, கண்டிப்பா. அஜ்ஞானத்தில் இருப்பவர்கள் தவறு இழைப்பார்கள். ஆனால் பகுத்தறிவு என்னக்கூடிய அந்த, அதாவது என்ன சொல்லுவாரு, நம்ம ஸ்பெகுலேஷன் பண்ணுவோம் இல்லையா, அதாவது அவர்களுக்கு, அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானம் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் குறித்தான அந்த இன்டெலிஜென்ஸ் இல்லையா, புத்தி கூர்மையை உபயோகப்படுத்தி அவங்க சொல்லுவாங்க. சோ அவங்களுடைய பாதை மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அதனால ஆவித்யை விட வித்யை வித்யை என்ன எண்ணிக்கொண்டு உண்மையான வித்யை வளர்க்காதவர்களுடைய செயல் ஒருத்தர் இழிவான ஒரு பாதைக்கு இட்டு சென்று விடும். அதுதான் நாம போன ஸ்லோகத்துல படிச்சது. இப்ப மீண்டும் அதையே இந்த இடத்துல கண்டினியூ பண்ண போறோம். So the wise have explained that one result is derived from the culture of knowledge and that a different result is obtained from the culture of reasons. இது கரெக்ட் தான், இல்லையா? ஆவித்யினால் ஏற்படக்கூடிய செயல்களுடைய விளைவுகளே வேறுதான். வித்யை எனப்படக்கூடிய ஞானத்தை பெற்ற பிறகு அதனால் ஏற்படக்கூடிய செயல்களுடைய விளைவுகளே வேறுதான். ஏன்னா வித்யில் பக்குவம் பெற்றவர்கள், இது உண்மையான வித்யை. இது பகுத்தறிவாளர்களோ தத்துவவாதிகளோ கிடையாது. ஓகே, உண்மையான ஞானத்தை கண்டவர்களுடைய செயல்பாடுகள் என்ன, அதனுடைய விளைவுகளே வேறுபட்டிருக்கும். எதனோட கம்பேர் பண்ணும் பொழுது அறியாமையால் செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகளை நாம ஒப்புமை காணும் பொழுது அதனுடைய வேறுபாடுகளே வேறுபட்ட தன்மையில தான் இருக்கும். நம்ம பகவத்கீதையில 13வது அத்தியாயத்துல பிரம்ம உச்சம் இல்லையா படிக்கிறோமா இல்லையா? 8வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம், இதெல்லாம் ஞானமாக அறிவிக்கின்றேன் இல்லையா? மிச்சம் இருக்கிறதெல்லாம் அஜ்ஞானம். பிரம்மபுச்சம் இதுலயே வருது. ஐ திங்க் இதுதான் நினைக்கிறேன் பிரம்மபுச்சம். ஓகே, சோ அதனால இந்த அன்னமய பிராண அன்னமய ஆமா ஆமா இதுலதானே வருது, இதுலதான் வருது. பிரம்மபுச்சம் படிக்கிறோம் நம்ம, கரெக்ட். 13 அன்னமயா, பிராணமயா, ஆனந்தமயா, விஞ்ஞானமயா, இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அன்னமயா, ஃபர்ஸ்ட் பிராணமயா, அடுத்து அன்னமயா, அடுத்து அன்னமயா, அன்னமய, பிராணமய, மனோமய, அப்புறம் ஆனந்தமய. ஆனந்தமயா. சோ அதனால நம்ம 5 விதமான நிலைகளை நாம படிக்கிறோம். சோ அன்னமயா, அதாவது ஒரு பாமரனாலுமே உணரக்கூடியது பசி என்பது இல்லையா? சோ பசி எடுக்கக்கூடிய அந்த உணர்வு, ஆமா, எதுவா இருந்தாலும் எஸ், சுவாசமும் மற்றும் உணவும் எல்லா ஜீவராசிகளுக்குமே பொதுவான ஒன்று. அதனால அதற்கு ஏட்டுக்கல்விதான் படிச்சிருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. பசித்தால் உணவு உண்கின்றோம். அது மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் எல்லாவற்றுக்குமே, எல்லா ஜீவன்களுக்குமே அதாவது காமனா இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இல்லையா? சோ அதனால அந்த நிலையில பசி இல்லையா, இந்த வயிறுல உணவு நமக்கு செரிமானம் செய்வதும் அக்னியினுடைய ரூபத்துல பரமாத்மா இருக்கின்றார் என்பதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சுவாசத்துல வாயு ரூபத்து, அங்கேயும் வெப்பம் அவருக்கு. வெளி சுவாசத்துல நம்ம வெப்பத்தை தான் விடணும். அங்கேயும் வெப்பம், அக்னியினுடைய தாக்கம் என்பது உண்டு. பரமாத்மா நிலை நாம அவ்வாறு தான் உணர முடியும். சுவாசத்தில் நம்மள இயக்கி கொண்டிருக்கிறார் என்றால் இந்த உள்மூச்சு வெளிமூச்சு எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனாலதான் இயங்கின்னு இருக்கு
அப்படிங்கிறத வந்து நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சோ அது வந்து பிராணமயா கோஷா அப்படிங்கிறதையும் படிக்கிறோம். அடுத்து ஞானமயா, இந்த ஜீவனுக்கும் அதாவது இந்த ஜீவாத்மாவுக்கும் இந்த உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் இல்லையா, அதுதான் வந்து ஞானம். அடுத்து விஞ்ஞானம் என்பது எல்லாம் வல்ல இறைவனோட நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி. இதுல மனது, இந்த மனதுக்கு 3 விதமான தன்மைகள் இல்லையா, பண்புகளை கொண்டது. ஒன்றையோ அதாவது ஆலோசிக்கும் இல்லையா, திங்க் பண்ணும். அடுத்து வந்து அதன் மீது பற்றுதலை வந்து வளர்க்கும், ஃபீல் அதாவது அட்டாச்மெண்ட் இல்லையா, ஃபீலிங். அடுத்து வந்து அதை அடையணும்ன்ற ஆசையை கொள்ளும். இந்த 3 விதமான சூக்ம வேலைகளை வந்து மனது எப்பொழுதுமே செய்யக்கூடியதுதான் இல்லையா. அதோட தோன்றாத அருவத்தினுடைய ஒரு பண்பு இதுவும் வந்து கலந்திருக்கிறத பத்தி நாம இந்த நிலையில வந்து நான் இந்த ஜீவன் இயங்கி கொண்டிருப்பது என்பது விஞ்ஞானமய ரூபம் என்பதையும் வந்து நாம படிச்சிருக்கோம். எப்போ இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய செயல்பாடுகள் வந்து அமைய பெறுகின்றதோ இல்லையா, இந்த புலன்கள், அடுத்து இந்த மனசு, ஆமா அந்த பிரம்ம நிலையை அடைவாங்க. அதுதான் வந்து ஆனந்தமய ரூபம், ஆனந்தமயம். சோ ஒரு ஜீவன் வந்து தன்னை வந்து உணரக்கூடிய தன்மையை வந்து அந்த நிலையை அடையும் பொழுது உணர முடியும். அதுதான் சிதாதிர் முனி அப்படிங்கிறதையும் வந்து 2nd சாப்டர் பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம். ஸ்திரமான புத்தி உடைய மனிதர் இல்லையா, அவர் எவ்வாறு பேசுவார், எவ்வாறு நடப்பார், என்ன சாப்பிடுவார் இல்லையா, அவருடைய சுபாவம் என்ன, எல்லாமே அவருடைய நடத்தை எவ்வாறு, எல்லாவற்றையுமே நாம எதுல படிச்சோம், நம்ம 2nd சாப்டர் நம்ம பகவத்கீதையில படிச்சோம். இப்போ பகவான் இந்த 8ல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்குமே எதெல்லாம் ஞானம் என்று அறிவிக்கின்றார் என்பதையுமே, இப்ப ஞானத்திற்கும் ஞானமற்ற தன்மைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பற்றி எடுத்துரைக்கிறது தான் இந்த ஈஷோபனிஷத்தினுடைய 10வது மந்திரம் நமக்கு எடுத்துரைக்கிறது. சோ பகவத்கீதையோட 13வது அத்தியாயத்துக்கு ஏற்றவாறு பார்க்கும் பொழுது, so one should become a perfect gentleman and learn to give a proper respect to others. நம்ம 13வது அத்தியாயத்துக்கு போகலாம் இல்லையா, அதுதான் ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு. இது அதனுடைய வியாக்கியானமா இதை வந்து அப்புறமா கூட பார்க்கலாம். ஓகே, 13வது அத்தியாயம் பகவத்கீதையில 8 to 12 இல்லையா. இதெல்லாம் தான் ஞானம் அப்படின்ட்டு பகவானே சொல்லிட்டார். இதை தவிர்த்து அனைத்துமே அஜ்ஞானம். அஜ்ஞானம் என்பது ஆவித்யை. அமானித்வம், அடம்பித்வம், அஹிம்சா, ஸ்தானித் ஆர்ஜவம், ஆச்சார்யா பாசனம், சௌஷம், ஸ்தைரியம், ஆத்ம விநிகிரஹ, இந்திரியார்த்தேஷு வைராக்யம், அஹங்காரா ஏவ ச, ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம், அசக்திர் அநாபிக்ஷ்வாங்க புத்திரதாரா கிரகாதிஷு, நித்யாம் சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபதிஷ்டிது, மயி சான்ய யோகேன பக்திர் அவ்யாபிசாரிணி, விவிக்தா தேச சேவித்வம் அர்த்தார் அராதிர்ஜன சம்சதி, ஆத்யாத்மா ஞான நித்யாத்வம் தத்வஜ ஞானார்த்த தர்ஷனம், ஏஜத் ஞானம் இதி புரோக்தம் அஜ்ஞானம் யத் கோ அன்யயா. அதாவது ஹியூமிலிட்டி இல்லையா, ஹியூமிலியேஷன் அப்படின்னா ஒருத்தர் நம்மள வந்து அவமானம் படுத்தினாலும் அதை நாம அவமானமாக கருதாத அத்தகைய ஒரு மனப்பக்குவம் இல்லையா. வாழ்க்கையில எல்லாருக்குமே அவமானங்கள் என்பது உண்டு. அவமானம் இல்லாத எப்பயாவது நம்ம நம்முடைய வாழ்க்கையை கடந்து இருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. ஏதோ ஒரு சூழல்ல நம்மள தவறாக புரிந்து கொண்டு கூட ஒருத்தர் வந்து நம்மள அவமானப்படுத்த நேரிடலாம் இல்லையா. ஆனா நாம இந்த இயற்கையினுடைய குணங்களா இருக்கக்கூடிய ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புல இருந்தா கண்டிப்பா அதற்கு நாம பழி வாங்கக்கூடிய எண்ணமோ இதெல்லாமே வந்து வளர்த்துக்குவோம். இல்லைன்னா நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசக்கூடிய அந்த தன்மையில இருக்கும். ஆனா அவமானத்தை கூட நம்ம பெரிதாக பொருட்படுத்தாத ஒரு தன்மை. மான அவமானம் என்பது ஒரு பெரிய பொருட்டே கிடையாது அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை வந்து பக்தி ஒன்றுதான் நமக்கு கொடுக்கும். ஒருத்தர் அஜ்ஞானத்திலிருந்து நம்மள வந்து அவமானப்படுத்துகிறார் என்பதை உணர்ந்த பிறகு அப்படிப்பட்ட அஜ்ஞானவாதி இடத்துல போய் நாம வந்து வாதம் செய்வது என்பது அதாவது உபயோகமற்ற செயல் என்று கருதக்கூடிய அத்தகைய பக்குவத்தை ஒரு யோகியானவன் பெற்றிருப்பான். சோ இதுதான் ஞானம்.
அப்படின்னா யாரு வேணாலும் எதை வேணாலும் நம்ம தப்பு செஞ்சா கண்டிப்பா யாராவது திட்டினா வாங்கிக்க வேண்டியதுதான். அதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா நாம் தவறே இழைக்காமல் வந்து நம்ம அடுத்தவங்க கிட்ட இருந்து தண்டனையா பெற்று கொண்டிருப்போம் பாருங்க, அதையும் சகித்துக் கொள்வது, அதுதான் வந்து பெரிய வேலை. ஸோ ப்ரைட்லெஸ்னஸ் அப்படின்னா தற்பெருமையற்ற தன்மை, நான் வயலன்ஸ், அஹிம்சா கொள்கை. அதாவது அஹிம்சை என்பது பிசிக்கலி மாத்திரம் கிடையாது, ஒருத்தரை துன்புறுத்தினால் மட்டும் கிடையாது, மனதளவிலையுமே வந்து யாரையுமே நாம ஹர்ட் பண்ணக்கூடாது, யாரையுமே நம்ம அதாவது காயப்படுத்த. எஸ், நம்ம எஸ் டாலரன்ஸ், அதாவது பொறுமை. பொறுமை கடலை விட பெரியது. கடலை நம்மளால அளக்க முடியுமா? இந்த பிரபஞ்சமே 2 பாகம் நீரால் தான் இருக்கின்றது இல்லையா? சோ பூமி வந்து ஒரு பாகம்தான். அப்படி இருக்கும் பட்சத்துல அதை விட பெருசு பொறுமை என்று எடுத்துரைக்கப்பட்ட சிம்பிளிசிட்டி. அதாவது நம்ம எப்பவுமே ஒரு எளிமையா இருக்கிறதுக்கு வந்து பழகி கொள்ளணும். இதெல்லாமே ஞானம். எளிமையாக இருக்கிறது அவ்வளவு சுலபமான செயல் கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி. நம்ம எப்பவுமே கொஞ்சமா செல்வத்தை கொண்டிருந்தாலுமே ரொம்ப ஆடம்பரமா நம்முடைய அதாவது நம்முடைய உடுப்பு இல்லையா, நம்ம போடக்கூடிய நகைகள், இது எல்லாத்தின் மீது நம்முடைய நாட்டங்களை நாம வைக்கிறோம் இல்லையா? அதே செல்வத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா வரக்கூடியவங்களையும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் தேவையற்றது என்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது அப்ப நமக்கு அந்த எளிமை என்பது தானாக வந்து சேர்ந்துவிடும். அப்ரோச்சிங் எ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை வந்து அணுகுதல் அப்படின்னா அவருக்கு ஒரு சம்பிரதாயம் என்பது இருக்க வேண்டும். ஸோ யாரு வேண்டுமென்றாலும் குரு ஆகிட முடியாது. அவங்களுடைய குரு அப்படி குரு பரம்பரால இருந்து வரணும். ஸோ நம்ம 4 சம்பிரதாயங்கள் நமக்கு தெரியும். அதுல எந்த ஒரு சம்பிரதாயத்தையுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் இல்லையா? ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், இந்த 4 சம்பிரதாயங்கள்ல எந்த சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய குருவை வேண்டுமென்றாலும் நாம அணுகலாம். கிளீன்லினஸ், அதாவது சௌஷம் இல்லையா, தூய்மையாக இருத்தல். ஸோ இந்த தூய்மை என்பது உடல் தூய்மை, உள்ள தூய்மை இல்லையா, வாக்கு தூய்மை, 3ஐயுமே இது அடக்கி இருக்கிறது. பேசக்கூடிய வார்த்தைகளில சுத்தம் என்பது இருக்க வேண்டும். மனதளவிலுமே நாம தூய்மையாக இருக்க வேண்டும். உடல் அளவிலுமே நாம வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். ஸோ எல்லாமே வந்து மிக மிக முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்டான திங்ஸ் இல்லையா? நம்ம 17வது அத்தியாயத்துல படிக்கிறோம், ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்துல படிக்கிறோம். ஸ்டெடினஸ், அதாவது ஸ்ட்ராங்கா நிக்கிறது, மனதளவு உறுதி கொண்டு இருக்கக்கூடிய தன்மை. அடுத்து ரினவுன்சியேஷன், அதாவது துரத்தல்னா நாம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை எல்லாம் நாம துறக்கிறது. ஸோ அவ்வாறு துறந்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்களால் ஏற்படக்கூடிய உந்துதலிலிருந்தும் நாம வந்து துறவரத்தை வந்து அடைய முடியும். எப்ப நம்முடைய தேவைகளை நாம குறைச்சிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து நம்முடைய அதாவது நம்ம ஆசைகள் அவுட்கம் இல்லையா, நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை செய்யறோம், அதனுடைய பொருள் மீது மாத்திரமே நாட்டம் கொண்டு ஒரு செயலை செய்யக்கூடாது. இது வருது அப்படிங்கிறதுக்காக செயல்படக்கூடாது. அது நம்முடைய கடமையாக இருக்கும் பட்சத்துல அதை நாம செயலாற்ற வேண்டும். சுய கட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக தேவை. இதெல்லாமே ஞானத்தினுடைய அறிகுறிகள். இதுல நமக்கு எத்தனை இருக்கோ அதெல்லாம் அப்படின்னா நமக்கு கொஞ்சமா ஞானம் இருக்குன்றது அர்த்தம். ஆப்சன்ஸ் ஆஃப் ஃபால்ஸ் ஈகோ காலையில தான் நம்ம படிச்சோம் இல்லையா, அகங்காரத்தை பற்றி. அகங்காரத்தை நம்ம விட முடியாது. ஏன்னா அகங்காரம் என்பது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு உண்டு. அந்த அகங்காரத்தை அவன் எவ்வாறு வெளிப்படுத்துகிறான் என்பதுதான் மிக மிக முக்கியம் இல்லையா? பக்தியின் ரூபத்தில் செல்பவர்கள் அகங்காரத்தை வந்து அதாவது அதை மடைமாற்றி கொள்வார்கள், வைராகியமாக ஆகிவிடும். ஸோ யுக்த வைராகியம் என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸ்ட்ராங் கன்விக்ஷன், அதாவது பக்தியின் தரப்புல தனக்கு இருக்கக்கூடிய, இப்ப மாதாஜி சொன்னாங்க இல்லையா, சாப்பாடு உண்பதற்காக நம்ம சாப்பிட்றது கிடையாது, வாழ்வதற்காக தான் நாம சாப்பிடுகின்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம். 1 முறை 2 முறை சாப்பிட்டா கூட, அதாவது ஒரு நாளைக்கெல்லாம் சில பேருக்கு ஒரே முறைதான் சாப்பிட முடியும், சில பேருக்கு 2 முறை மேக்சிமம். 3 முறை வந்து சிறு பிராயத்துல வேணா நம்ம சாப்பிட்டுருக்கோம், வயோதிகமான காலத்துல வரும்பொழுது கண்டிப்பா நம்மளால சாப்பிட முடியாது இல்லையா? அப்படி நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளுக்கு மட்டுமே நாம புலன்களை கட்டுப்படுத்துறது அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்ணால பார்க்கக்கூடியதும் கட்டுப்படுத்தணும். நம்ம நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிச்சிருக்கோம், வாச்சோ வேகம்
மனசா குரோத வேகம், ஜிவா வேகம் இல்லையா, உதர பிரஸ்த வேகம், 6 விதமான உந்துதல்களை ஒருவன் கட்டுப்படுத்தினால் இந்த பிரபஞ்சத்தில் யாரை வேண்டும் என்றாலும் அவன் சிஷ்யனாக அடையறதுக்கான், குரு என்ற ஸ்தானத்தை அடைவதற்கு அவனுக்கு பிராப்தம் என்பது கிடைக்கின்றார். he can make any disciples across the world இல்லையா, நம்ம பிரபுபாதர் மாதிரி. சோ எந்த அதாவது ஆப்பிரிக்கால இருக்கட்டும், அடுத்து அமெரிக்கால இருக்கட்டும், எந்த இடத்துல இருந்தாலுமே நமக்கு கண்டிப்பாக சிஷ்ய கோடிகள் இருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட நிலையை அடைந்தவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு நிலை, அதாவது அகங்காரமற்ற, அவங்க அகங்காரத்தை எவ்வாறு மடைமாற்றிக் கொள்வார்கள், அகங்காரத்தை விட முடியாது. ஏன்னா 24 பண்புகள் இல்ல, அதுவும் ஒரு பண்பு தான். ஸோ அந்த அகங்காரத்தை நாம வைராக்கியமாக மாற்ற வேண்டும். ஸ்ட்ராங்கா நன்மை கருதக்கூடிய செயல்கள்ல நாம உறுதி கொண்டு செயல்பட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். The perception of evil of birth, death, old age இல்லையா, ஜன்மம், மிருத்யு, ஜரா, வியாதி இல்லையா, பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி, இது 4மே நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் தான். பிறப்பே நமக்கு ஒரு சங்கடம். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த பிறகு நமக்கு மரணத்தை நாம தவிர்க்கவும் முடியாது. இடைப்பட்ட காலத்துல நம்ம வாழும் காலத்துல அநேக உடல் உபாதைகளும் சரி இல்லையா, மனதளவிலும் உடல் அளவிலுமே நாம அனுபவிக்கத்தான் செய்கின்றோம். இது யாருக்குமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. வயோதிகம் என்பது இன்னும் ஒரு கொடுமையான வியாதிதான். சோ அந்த சமயத்துல நாம அடுத்தவர்கள் மீது ஆதாரமாக நிற்க வேண்டிய, பிசிக்கலி நாம தனித்து இயங்குவது என்பது மிக மிக குறைவான ஒரு நிலைதான். எல்லாருக்குமே அந்த பிராப்தம் கிடைக்காது. சோ அப்படி இந்த வியாதி, பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி, இந்த 4யுமே நாம அதற்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறது கண்டறியணும். சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை யாருக்கு இருக்கு, அந்த ஞானம் யாருக்கு இருக்குன்றது அதுவும் ஞானமாகத்தான் கருதப்படுகின்றது. டிட்டாச்மெண்ட், அதாவது பற்றற்ற தன்மை, பலன்கள் மீது பற்றற்று. ஃப்ரீடம் ஃப்ரம் என்டாங்கிள்மெண்ட் வித் சில்ட்ரன், வைஃப், ஹோம் அண்ட் ரெஸ்ட் அப்படின்னா இந்த பௌதீக பந்தங்களில் இருந்து ஒருவர் தன்னை விடுவித்துக் கொள்ளுதல், வெறுமனே அன்பு இல்லையா, அந்த பரிமாற்றங்கள், அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் வைத்துக் கொள்ளலாம். எப்ப நமக்கு அட்டாச்மெண்ட் வரும், ஒருத்தர்கிட்ட நமக்கு எதிர்பார்ப்பு இருந்தால் மட்டும்தான் அட்டாச்மெண்ட் வரும். எதிர்பார்ப்பு இல்லைன்னா கண்டிப்பா நாம அவங்களோட அட்டாச்மெண்ட்டை வச்சுக்க மாட்டோம் இல்லையா. சோ நம்ம வீட்லயே நம்ம அப்பா அம்மா மேல நமக்கு அட்டாச்மெண்ட் உண்டு. ஏன்னா நம்ம அப்பா அம்மா நம்மள பாத்துக்குவாங்க இல்லையா. அடுத்து நம்ம அவங்க மட்டும் தான் நம்மள காப்பாற்ற முடியும், அவங்க மட்டும்தான் செக்யூரா நம்மள வைப்பாங்க, அந்த நம்பிக்கை இல்லையா, ட்ரஸ்ட். அதனாலதான் நம்ம அவங்க மீது ஆதாரப்பட்டிருப்போம். அது ஆதாரப்படுவதில் தவறு ஒன்றும் கிடையாது. சிறு பிராயத்துல நம்ம கண்டிப்பா அப்படிதான் இருப்போம். ஆனா வளர வளர நாம சுயமாக சம்பாதிக்கும் காலகட்டத்துல பக்குவத்தையும் சேர்த்து நாம வளர்த்து கொள்ள வேண்டும். சோ கூடுமான வரைக்குமே யாரிடத்திலுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லை என்றாலே சங்கடங்கள் இருக்காது. சங்கடங்கள் இல்லை என்றால் நமக்கு வியாதியும் இருக்காது. இது எல்லாமே ரிலேட்டட் தான். எப்ப எதிர்பார்ப்பு இருக்கோ அப்ப அது நடக்கலைன்னா நமக்கு கோபம் வரும், நடந்தால் அகங்காரம் வரும். 2 நிலைகளையுமே நம்ம ஏதோ வெற்றி பெற்று விட்டோம் என்ற அகங்காரமும் நமக்கு வரும். தோல்வி அடைந்து விட்டால் துவண்டு விடக்கூடிய நிலையும் நமக்கு வரும். 2மே நமக்கு கடினமான சூழ்நிலைகளை தான் கொடுக்கும், மன உளைச்சலை தான் கொடுக்கும். அதனால அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளிலிருந்து நாம கண்டிப்பா விடுதலை அடைய வேண்டும். ஈவன் மைண்டட்னஸ் அமிட் பிளசன்ட் அண்ட் அன்பிளசன்ட் ஈவன், அதாவது நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்காத செயல்களோ நடந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். ரொம்ப முக்கியம் அதுதான். இப்போ ஒரு இடத்துல ஒண்ணு நடந்துட்டே இருக்கு, ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அந்த சூழல்ல நமக்கு எதையாவது பேசிடணும்ன்ற தோணுது. ஆனாலும் அதை பேசாமல் மௌனமாக இருந்து விட்டு வந்துவிடு, எந்த ஒரு சஜஷன்ஸ் கொடுக்காம நம்ம சைலண்டா வந்துடுறோம் பாருங்க, அதுதான் கிரேட்டஸ்ட் திங்கே. அதனால நாம சொல்வதனால் அவர்களுக்கு நல்லது கிடைச்சா நம்ம கண்டிப்பா சொல்லலாம். நம்ம சொல்வதை அவர்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள் என்பதும் தெரியாது, அதனால அவங்களுக்கு நன்மை வருமா என்பதும் தெரியாது இல்லையா. அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல சைலண்டா இருந்து வர்றதுதான் மிக மிக உச்சிதமான செயல். அதனால ஈவன் மைண்டட்னஸ், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். ஒருத்தர் எவ்வாறு இருக்கிறாரோ, அவர் நல்லவராக இருந்தாலும் சரி தீயவராக இருந்தாலும் அவரை அவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். எவ்வாறு பிரகலாத் மகாராஜ் அவருடைய தந்தையை அன்பு, அவர் தந்தை மீது இருந்த அன்பு அவருக்கு எப்பவுமே குறையவே இல்லை. ஏன்னா தன்னையே கொல்வதற்காக அவருடைய தந்தை எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணார் இல்லையா.
ஆனாலுமே தந்தை மீது இருந்த அன்பு அவர் என்றைக்குமே குறைக்கவே இல்லை. சோ இறுதியில வந்து நரசிம்மர் வந்து அவரை வந்து வதைக்கும் பொழுது கூட அவருக்கு மோட்சத்தை வழங்கும்படி என்னுடைய தந்தை அப்படிங்கதான் கேட்டார். சோ அவ்வளவு கொடுமையா இருக்கக்கூடிய அந்த இரண்ய கஷ்யப்புக்கே பிரகலாதர் வந்து என்ன கேட்டார், அதாவது மோட்சத்தை கேட்டார். சோ அப்படிப்பட்ட ஒரு மனசு ஈவன் மைண்டட் இருக்கணும். ஸோ கான்ஸ்டன்ட் அண்ட் அன்அலாய்டு டிவோஷன் அண்ட் டு மீ அப்படின்னா நல்லவங்க கிட்டவங்கன்றது எல்லாமே நம்ம பெருசா பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அவ்வாறு நம்ம அந்த டிஸ்கிரிமினேஷன்லயே உட்கார்ந்து இருந்தாதான் நம்ம ஒரு பர்ஸ்பெக்டிவ்லயே உட்கார்ந்துருக்கணும் இல்லையா? உண்மையிலே அந்த ஒரு இதுல இருந்து அந்த அத்தகைய ஒரு மாயையில இருந்து நம்ம வெளியே வரணும். அவங்க நல்லவங்களா இருந்தா அவங்களுடைய செயல்கள் நல்லவையாக இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்ம எதுவுமே தெரியாது. கெட்டவங்களா இருந்தா அவங்களுடைய செயல்கள் எல்லாமே நமக்கு தீமை தான் கொடுக்கும். இதை நாம தெரிஞ்சுட்டா போறோம். அதுக்காக அவங்கள வந்து வேறுபடுத்தி காட்டி அவங்கள வந்து அவமானப்படுத்த கூடாது. அது மிக மிக தவறான ஒன்று. அதனால அவங்க யார் எவ்வாறு இருந்தாலும் அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து இறைவனுக்கு இருக்கு. தட் இஸ் த குவாலிட்டி. அந்த குவாலிட்டிய நாமளும் வந்து கண்டிப்பா பயிற்சி செய்யணும். அதுதான் இந்த இடத்துல கான்ஸ்டன்ட் அண்ட் அன்அலாய்ட் டிவோஷன் அண்ட் டு மீ. பகவானிடத்தில் எப்பொழுதுமே கான்ஸ்டன்ட்னா எப்பொழுதுமே. இன்னைக்கு நிறைய பக்தி பண்றது, நாளைக்கு பக்தி இல்லாம இருக்கிறது, அது தவறு இல்லையா? ஸோ டெய்லி நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள், அன்றாட நித்திய பூஜைகளை செய்யறது இல்லையா? அன்அலாய்டு டிவோஷன் அப்படின்னா கலங்கமற்ற பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மற்ற இறைவனிடத்துல எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. அப்படிப்பட்ட பக்தி. ஆஸ்பைரிங் டு லிவ் இன் அ சாலிட்டரி பிளேஸ் இல்லையா? தனிமையான ஒரு இடத்தில் வசிக்க விரும்புவது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல இதை நாம பண்ண முடியாது. ஸோ சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்துல கூட இது செய்ய முடியும். கலியுகத்துல கண்டிப்பா முடியாது. டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் த ஜெனரல் மாஸ் ஆஃப் பீப்புள் அப்படின்னா பௌதீகவாதிகள் இடத்துல இருந்து நாம தூரமாக விலகி இருத்தல். ஏன்னா நம்ம யாரோட அதிகமாக வந்து நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்றோமோ அவங்களுடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பா வரும். இதை நான் நிறைய வாட்டி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ அதனால அப்படிப்பட்டவர்களிடத்துல வந்து நம்ம ஹை பாய் தான். ஸோ பக்தர்களிடத்தில் நம்முடைய அதாவது ரிலேஷன்ஷிப் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா நல் மார்க்கத்தை வந்து நாம விட்டு விலக நேர்ந்தாலுமே அவர்கள் வந்து நம்மள வந்து மீண்டும் அந்த நிலைக்கு வந்து இழுத்துட்டு வந்து விடுவாங்க இல்லையா? நம்ம தவறி விழுந்துட்டா கூட வந்து பக்தர்களால வந்து கண்டிப்பா நம்மள காப்பாற்ற முடியும். அப்படின்னா இந்த வழியில போகக்கூடாது, இந்த வழியில போகணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. அக்செப்டிங் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னுணர்வு பாதையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி உணர்தல், ஏற்றுக்கொள்ளுதல். அண்ட் பிலாசபிக்கல் சர்ச் ஆஃப் ஃபார் த அப்சல்யூட், பூர்ணத்தினுடைய உண்மையை தேடுதல். இதுதான் இது எல்லாமே ஞானமாக நான் அறிவிக்கின்றேன், இதை தவிர்த்து அனைத்துமே அஜ்ஞானம் என்று பகவான் வந்து எடுத்துரைத்திருக்கிறார். இதுதான் நாம இந்த 10வது மந்திரத்துல வந்து படிக்கக்கூடிய ஒன்று இல்லையா? ஸோ ஒன் ஷுட் பி பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். சிம்பிளிசிட்டி எப்படி வரும்னாக்கா ஜென்டில்னஸ்ல தான் வரும் இல்லையா? ஒரு நல்ல ஒரு குணமான ஒரு மனிதனை பற்றி லேர்ன் டு கிவ் ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் டு அதர்ஸ். எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம். அவர் தான் ஜென்டிலா பிஹேவ் பண்ணுவார். மேல ஒன் ஷுட் நாட் போஸ் ஹிம்செல்ஃப் ஆஸ் அ ரிலீஜியஸ் சிம்பிளி ஃபார் நேம் அண்ட் ஃபேம் இல்லையா? ஸோ நான் ஒரு அதாவது சனாதன தர்மத்தை வந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெயரளவில் நம்ம சொல்லிக்க கூடாது. ஸோ வாட் எவர் நம்ம சொல்றோமோ அதை வந்து நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். எவ்வளவு முடியறதோ அவ்வளவு ஃபாலோ பண்ணணும். ஒன் ஷுட் நாட் பிகம் a source of anxiety to others by the action of his body, by thoughts or mind. தூய்மையை பற்றி சொல்றது இல்லையா? ஸோ நாம வந்து அடுத்தவர்களுக்கு வந்து நம்முடைய செயல்களால் வந்து கலங்கத்தை வந்து உண்டு பண்ணக்கூடாது. பயமோ கலக்கத்தையோ நம்ம ஏற்படுத்தியும் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம மனசளவுல வந்து சுஷ்மா பை ஆக்ஷன்ஸ் ஆஃப் பாடி, நம்முடைய உடல் அளவில் ஏற்படும் செயல்களாலையும் மனதளவில் இல்லை இதனாலையும் ஹலோ ஹலோ கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்பதான் கேக்குது மாதாஜி. சடனா ஏதோ மிக்ஸ் ஆயிடுச்சுல.
சோ வாக்கு தூய்மை, உடல் தூய்மை, மன தூய்மை. சோ இந்த மூன்றையுமே வந்து நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும். One should learn forbearance even in the face of provocation from others. அதாவது நமக்கு யாராவது நம்ம இந்த சூழ்நிலை நம்ம எல்லார் வீட்லயுமே பார்க்கலாம். சில பேருடைய சுபாவம் எப்படின்னா ஏத்தி விட்டுட்டு அவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க இல்லையா? சோ அவர் கோவம் வரக்கூடிய டைப்பா இருந்தா அவர் கத்தி விட்டுடுவாரு. இந்த செயல்கள் நம்ம நிறையவே பார்த்திருக்கோம். ஆனா அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம், அதாவது உந்துதல்கள் எல்லாம் ஏற்படுத்தினாலுமே இல்லையா, அதற்கு நாம வந்து செயல்படாம இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னா, எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மட்டும்தான் இருக்கணும். One should learn to avoid duplicity in his dealings with others. அதாவது இரட்டைத்தன்மை. நாம பேசுறது ஒண்ணு, சொல்றது ஒண்ணு இல்லையா? என்னோடது எப்படி ரைஸ் ஆச்சு? சோ 2 விதமா பேசுறது. நான் சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. உங்க முன்னாடி நான் வந்து இதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு தவறு செய்யறது. இதுதான் வந்து டூப்ளிசிட்டி, இரட்டைத்தன்மை. அது கண்டிப்பா செய்யவே கூடாது. மேலும் ஆன்மீக குருவை அணுகுதல், தன்னுணர்வு பாதையை வந்து ஏற்றுக்கொள்ளுதல், அடுத்து வந்து மத கோட்பாடுகளை எல்லாமே வந்து தெரிந்து கொள்ளுதல், அதை பயிற்சியும் செய்தல். One must be fixed in the tenets of the revealed scriptures இல்லையா? அதாவது வேத சாஸ்திரங்கள்ல வந்து கண்டிப்பாக விற்பனராக இருக்கிறது. மேலும் one should completely refrain from the practices which are detrimental to the interest of self. அதாவது பிரவர்த்தி மார்க்கம், நிவர்த்தி மார்க்கம் படிச்சிருக்கோம் இல்லையா? சோ பிரவர்த்தி என்பது எதெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும்தான் ஃபாலோ பண்றது. எதெல்லாம் வந்து செய்யக்கூடாத செயல்கள், செய்யத்தகாத செயல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அது நிவர்த்தி இல்லையா? சோ அதாவது அவாய்ட் பண்ண வேண்டியதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது. எதை செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். மேலும் one should not accept more than he requires for the maintenance of the body. தேவைக்கு அதிகமாக எதையுமே சேர்த்து வச்சுக்க கூடாது. டு பி ஃப்ராங்க், நம்ம எவ்வளவு நிறைய சேர்த்து வைக்கிறோமோ அவ்வளவும் அதுக்கு நம்ம சேஃப்டி பண்றதுக்கு நம்மளால முடியறதே கிடையாது இல்லையா? சோ எவ்வளவு வளத்தை நம்ம பெருக்கின்றே போனாலுமே அதை பாதுகாப்பதுக்கு நாம் இன்னும் நிறைய செலவு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்லயே நகை இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நகை இருக்கு. சோ ஓரளவுக்கு நகை நம்ம வாங்குறோம் இல்லையா? சோ அதை வந்து நம்ம வீட்டுல வச்சு பொக்கிஷம். இப்ப நம்ம எல்லாருமே லாக்கர்ல ஒரே ஒரு 2 சவரமா இருந்தாலும் வீட்டுல வைக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பயம், திருடர் பயம்ன்றதுனால லாக்கர்ல வைக்கிறோம். ஆனா முந்தைய காலகட்டத்துல அப்படி கிடையாது இல்லையா? வீட்லயே வந்து நிறைய நகை எல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ வீட்டுல சேஃப்டி பண்ண முடியும். ஒரு 20 சவரன் 65 சவரன்னா கண்டிப்பா நம்மளால மேனேஜ் பண்ணிக்க முடியும். அதே ஒரு 100-200 சவரன்னா வீட்டுல வைக்க முடியுமா? நமக்கு பயம் வரும் இல்லையா? சோ தேவைக்கு அதிகமாக நாம எவ்வளவு சேர்த்துக்கிறோமோ அவ்வளவும் அதுக்கு நாம செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். இட் இஸ் நாட் ஈஸி டு மெயின்டைன் இல்லையா? மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் நம்ம லாக்கருக்கு கூட போடுறாங்க. அந்த மாதிரி நம்ம அங்கேயே வந்து பணத்தை கட்டணும். அதனால எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம வச்சுட்டா போதும். தேவைக்கு அதிகமாக நாம சேர்த்து கொள்ள வேண்டிய எதுவா இருந்தாலுமே வந்து நம்ம சேர்த்து கொள்ள கூடாது. So one should always remember that as long as he has a material body, he must face the miseries of repeated birth இல்லையா? இதுவரைக்கும் நமக்கு வந்து இந்த உடலை, இந்த பௌதிக உடலை நாம் ஏற்றிருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம வந்து இந்த பிறப்பு, இறப்பு, வியாதி, மூப்பு, இந்த சக்கரத்துலதான் நாம வந்து உழண்டு கொண்டிருப்போம். அதனுடைய பலன்களை எல்லாம் நாம நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதை நாம கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வர முடியாது. ஆனால் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான மார்க்கத்தை வந்து ஒருவர் வந்து கண்டிப்பாக கண்டறிய வேண்டும். அத்தகைய பாதையில வந்து அவன் வந்து முன்னேற்றம் அடைந்து அவனுடைய உண்மையான நிலையை உணர்வதற்கான மார்க்கத்தை அவன் அடைய பெறுவதற்கான முயற்சி அவன் செய்யணும். One should not be attached more than the necessity of life required. இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். தேவைக்கு அதிகமாக எதையுமே சேர்த்து வச்சுக்க கூடாது. அது எல்லாமே தடை கற்கள் நமக்கு ஆன்மீகத்துல போகிறதுக்கு. One should not be more attached to wife, children and home than the revealed scriptures ordain இல்லையா? வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அதுதான், அததான் நம்ம பரிபாலிக்கணும். இந்த இடத்துல நம்முடைய கடமை என்ன? ஒரு குடும்பஸ்தரா நம்முடைய கடமை என்ன இல்லையா? நம்முடைய பிள்ளைகளை நல்வழியில எடுத்துட்டு போறது, நம்ம குடும்பத்திற்கு தேவையானதை எல்லாம் வந்து செயல்படுத்துறது, இந்த வேலை செஞ்ச நல்ல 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 ஒழுக்கங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் தான் முக்கியமான ஒரு இது. அதுவும் தன்னுடைய மனைவிக்கு செய்யறதோ பிள்ளைகளுக்கு செய்வதோ பிற்காலத்தை நாம வந்து அந்த நம்ம அவங்க கிட்ட இருந்து அதற்கான ஈடு, அதாவது சமமாக நம்ம அவங்க கிட்ட வந்து
பெற்றுக்கொள்ளணும்ன்ற ஒரு கருத்தோடு நம்ம செய்யவே கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய கடமை என்பதை எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஒன் ஷுட் நாட் பி ஹாப்பி ஆர் டிஸ்ட்ரெஸ்ட் இல்லையா? நமக்கு ஆசை இருக்கும், சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது இல்லையா? அதனால நமக்கு வந்து பிடிச்சிருக்கும் பொழுது பிடிச்சிருக்கிறது வந்து நமக்கு வந்து கிடைச்ச உடனே நாம வந்து அதுக்காக நம்ம வந்து வருத்தம், அதாவது one should not be happy or distressed over desirables and undesirables, knowing that such feelings are created by the mind. மனசுதான் இதுக்கு எல்லாமே காரணம் இல்லையா? ஒரு சந்தோஷத்தையுமே ஒரு துக்கத்தையுமே உணரக்கூடிய தன்மை நாம எவ்வாறு அதை எண்ணுகின்றோமோ அதை பொறுத்துதான். இது மனசு சொல்லும், இது சுகம் என்று நினைத்தால் அது சுகமாகத்தான் தெரியும், இது துக்கம் என்று நினைத்தால் அது துக்கமாகத்தான் தெரியும். எல்லாமே இந்த மனதிற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் தான். அதனால மனசை ஃபர்ஸ்ட் நாம பக்குவப்படுத்தி கொள்ளணும். ஒன் ஷுட் டெவலப் லைக்கிங் ஃபார் அதாவது தனிமையான இடத்துல வசிப்பதற்கான அந்த மனப்பக்குவத்தை வந்து வளர்த்து கொள்ளணும். எஸ்பெஷலி பக்குவமானவர்கள் வந்து நிறையவே பேச மாட்டாங்க. அது நம்ம குரு ஆச்சாரியா கிட்ட இருந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? நாம 10 வார்த்தைகள் பேசினாலும் அவங்க ஒரே வார்த்தை தான் பேசுவாங்க. அவங்களுக்கு நம்மளை பார்த்த உடனே தெரியும் நம்ம எதற்காக வந்திருக்கோம் இல்லையா? நம்முடைய நடத்தை, சுபாவம், பேச்சு, இதுல இருந்தே அவங்க நம்மளை பத்தி அழகா எவாலுவேட் பண்ணிடுவாங்க. நம்ம கர்மியா, ஞானியா, யோகியா இல்லையா, இல்ல போகியா, எல்லாமே வந்து தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு. ஸோ அப்படி நம்முடைய சுபாவம், நடத்தையிலிருந்தே நம்முடைய எதிர்பார்ப்புகள் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு குரு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா புரிந்து கொள்வார்கள். மேலும் one should avoid congested places where non-devotees congregate. அப்படின்னா பௌதிகவாதிகளுடைய செயல்பாடுகள்ல வந்து நம்ம அதிகமாக ஈடுபடக்கூடாது. இப்ப நம்ம ரிலேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய மேரேஜுக்கு நம்ம கண்டிப்பா போய் தான் ஆகணும். எஸ், மேரேஜ் அட்டன் பண்ணணும், வாழ்த்து சொல்லணும், எஸ், முடிச்சுட்டு வரணும். அங்க போயிட்டு உட்காந்து அவங்க வீட்டு கதை இவங்க வீட்டு கதை எல்லாம் நம்ம கண்டிப்பா பேசக்கூடாது இல்லையா? அவங்க பாவத்துக்கும் இவங்க பாவத்துக்கும் சேர்த்து நம்ம பின்னாலே அனுபவிக்கத்தான் வேண்டும். அதனால ஒருத்தருடைய தவறுகள் அவர்களோட இருக்கிறதுக்கு மட்டும் நாம முயற்சி செய்யணும். One should become a scientist or a philosopher and conduct research into spiritual knowledge, recognizing that spiritual knowledge is permanent, whereas material knowledge ends with the death of the body. இது 100% true இல்லையா? நாம மரணித்த பிறகு நம்ம என்னதான், அதாவது ஞானத்துல வந்து உயர்வாக இருந்தாலும் ஒரு முறை இந்த கூட்டை விட்டு இந்த ஆன்மா பிரிந்து விட்டால் அதன் பிறகு வந்து அந்த ஞானமும் வந்து நம்ம கிட்ட இருக்கிறது கிடையாது. அப்படின்னா இந்த உடலோட ஒட்டின்னு இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஞானத்தை நாம உபயோகப்படுத்த முடியும். அதன் பிறகு அந்த ஞானம் இருந்தாலுமே இந்த உடல்ல இல்லாத வரைக்கும் அது வேஸ்ட் தான் இல்லையா? அது எது? பௌதீக ஞானம். அதே ஆன்மீகத்துல இருக்கும்பொழுது நம்ம இன்னொரு பிறவி எடுத்தாலுமே எந்த இடத்துல நம்முடைய சாதனையை நம்ம நிறுத்தி இருந்தோமோ அந்த இடத்துல இருந்தே நம்ம மீண்டும் வந்து தொடங்குவதற்கான ஒரு மார்க்கம் கிடைக்கும். ஆனா அதே நம்ம பிறவி இந்த கர்மியா இருந்தா இன்னொரு பிறவி எடுத்து நாம் என்ன பண்ணுவோம்? அனுபவிப்போம் நம்ம இல்லையா? அது கடினமான சூழ்நிலைகளை நம்ம பேசணும். இந்த these 18 ஐட்டம்ஸ் இல்லையா, மற்ற 20 ஐட்டம்ஸ் ஐ திங்க் எதையோ கிளப் பண்ணியிருக்காங்க. டோட்டலி 20 பாயிண்ட்ஸ். இதெல்லாமே ஞானம் தான். இதை தவிர்த்து அனைத்துமே அஜ்ஞானம் என்று பகவான் வந்து எடுத்திருக்கிறார் பகவத்கீதையில. Bhakti Vinod Thakur maintained that all forms of material energy are merely external features of illusionary energy. And yes, மாதாஜி யாராவது வாசிக்கிறீங்களா இந்த பேராகிராஃப்ஸ்? படிக்கிறேன் மாதாஜி. எது மாதாஜி? இருங்க ஒருத்தரா. எஸ், பத்மா மாதாஜி வாசிங்க. எஸ் மாதாஜி. இந்த 18 குறிப்புகளும் இணைந்து படிப்படியாக உண்மையான அறிவை வளர்க்க உதவும். இவை அல்லாத மற்ற எல்லா முறைகளும் அறியாமையின் வகையை சார்ந்தவை. இக உலக அறிவெல்லாம் மாயா சக்தியின் புற அம்சங்கள் என்றும் அவற்றை வளர்ப்பதால் ஒருவன் கழுதைக்கு சமமாகிறான் என்றும் மகா ஆச்சாரியரான பக்தி வினோத தாகூர் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதே கருத்தை ஸ்ரீ ஈஷோபினஷத்தும் கூறுகிறது. ஈக உலக அறிவை வளர்த்துக் கொள்வதால் இன்றைய மனிதன் கழுதையாகவே மாறுகிறான். ஆன்மீக வேடம் பூண்டுள்ள சில அரசியல்வாதிகள் இன்றைய நாகரிகத்தை சைத்தானை நாகரிகமானதாக்கி
நாகரீகமானதாக்கி பேசினாலும் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள உண்மையான அறிவை வளர்ப்பதில் அவர்கள் அக்கறை கொண்டவர்கள் அல்லர். ஆகையால் சைத்தானின் வசப்பட்ட இன்றைய நிலையை அவர்களால் மாற்ற முடியாது. இன்றைய ஹரே கிருஷ்ணா. நவநாகரிக ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. அதாவது பௌதீகத்தினால் ஏற்படக்கூடிய கடினமான சூழ்நிலைகள் பற்றி இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பௌதீக முன்னேற்றம் என்பது நமக்கு வந்து நம்முடைய சனாதன தர்மத்திலிருந்து நாம தூரமாக விலகி விடுகின்றோம். மேலும் இப்ப இருக்கக்கூடிய இந்த உடலை ஏற்று மனித ரூபத்தையுமே நாம் அடுத்த ஜென்மத்துல எடுப்போமான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஏன்னா அதனுடைய கலாச்சாரமே வேறுபட்ட தன்மை என்பது சாத்தானிக் கலாச்சாரம் என்று எடுத்துரைக்கப்பட்டு. எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங்க. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. கொடுக்குறேன் எல்லாருக்கும் ஒரு பேருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்றைய நவநாகரிக அமைப்பில் ஒரு சிறுவனும் கூட தன்னை தன்னிறைவு பெற்றவனாக கருதி கொண்டு பெரியவர்களை மதிப்பது இல்லை. நமது பல்கலைக்கழகங்களில் அளிக்கப்படும் தவறான கல்வியின் காரணமாக உலகம் முழுவதும் இளைஞர்கள் பெரியவர்களுக்கு பல தொல்லைகளை தருகிறார்கள். இப்படியாக அறியாமையின் பார்ப்பட்ட கலாச்சாரம் அறிவின் பார்ப்பட்ட கலாச்சாரத்திலிருந்து வேறுபட்டது என்று ஈசோபனிஷத் கடுமையாக எச்சரிக்கிறது. பல்கலைக்கழகம் எல்லாம் அவித்யின் மையங்கள் என்று சொல்வதில் தவறில்லை. இதன் விளைவாக விஞ்ஞானிகள் எல்லாம் பிற நாடுகளை பூண்டோடு அழிப்பதற்கான பயங்கர ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். இன்றைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பிரம்மச்சாரிய நியமங்களோ ஆன்மீக முறை சார்ந்த வாழ்வு பற்றியோ கற்பிக்கப்படுவது இல்லை. ஆன்மீக கட்டளைகளில் அவர்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. பெயரளவில் புகழுக்காக மட்டுமே மத கல்வி அளிக்கப்படுகிறது, செயல்முறையில் கடைபிடிப்பதற்கு அல்ல. இதனால் சமூக மற்றும் அரசியல் களங்களில் மட்டுமின்றி மத சம்பந்தமாகவும் விரோதங்கள் மலிந்து காணப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு? நமக்கு எங்கேயாவது ஆத்ம ஞானத்தை எடுத்துரைக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? நம்ம வெறுமனே இந்த ஸ்கில் செட் இல்லையா, அதாவது இருக்கக்கூடிய பாசிட்டிவ் திங்ஸ் இல்லையா, ஒரு டொமைன் நாலேஜ் அதைதான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோமே ஒழிய அந்த பௌதிக லாபத்திற்காக தான் நம்முடைய அதாவது ஸ்கில்ஸ் எல்லாமே நம்ம வந்து அபிவிருத்தி செய்துக்கிறோம். ஆனா உண்மையிலே அது ஏதாவது நமக்கு வந்து பர்மனன்ட் சொல்யூஷன்ஸ் கொடுக்குதா? கண்டிப்பா கிடையாது. இன்னும் நம்ம வந்து ஆராய்ச்சி என்ற பேர்ல வந்து இன்னும் இப்ப ஆயுதங்களை எல்லாம் தயாரிக்கிறோம். அது எதற்கு தயாரிக்கிறோம்? பேரழிவை ஏற்படுத்துவதற்காக தான். தற்பாதுகாப்பு என்ற பேர்ல நாம அழிவை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள்ல தான் நாம வந்து ஈடுபட்டு இருக்கோம். ஸோ எந்த ஒரு யூனிவர்சிட்டியில கூட வந்து பிரம்மச்சரியத்தை பற்றியான இதெல்லாமே எஜுகேஷன் சிஸ்டம் எங்கேயுமே கிடையாது இல்லையா? இதெல்லாமே வந்து அதாவது நம்பிக்கையும் கிடையாது அவங்களுக்கு வேத சாஸ்திரங்கள்ல. அதே மாதிரி அவர்களுடைய செயல்பாடுகளுமே வந்து பக்குவம் அடைந்த செயல்களாகவும் இருக்கிறது கிடையாது. ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதையுமே பாஸ் பண்றது இல்லை. அதனால there is animosity not only in social and political fields but also in field of religion as well. சமயத்திலே கூட இது இருக்குன்றது வந்து நம்ம பிரபுபாதர் அவர்கள் அழகாக எடுத்துரைக்கிறார். எஸ் பிரேம மாதாஜி வாசி. பொதுமக்கள் அறியாமையை வளர்த்து கொண்டிருப்பதால் கண்மூடித்தனமான தேசிய உணர்வு உலகின் பல பகுதிகளில் பரவியுள்ளது. இந்த சின்னஞ்சிறு பூ உலகம் அளவு கடந்த பரந்த வெளியில் பிற துண்டங்களோடு மிதக்கும் ஒரு சிறு ஜடத்துண்டம் என்பதை யாரும் எண்ணி பார்ப்பதில்லை. பிரபஞ்ச வெளியின் விரிந்த பரப்போடு ஒப்பிடும்போது இந்த ஜடத்துண்டங்கள் எல்லாம் ஆகாயத்தில் காணப்படும் தூசி துகள்களுக்கு சமமானவை. இறைவன் தன் கருணையால் இந்த ஜடத்துண்டங்களை தம்மில் நிறைவு பெற்று முழுமைகளாக படைத்திருப்பதால் பிரபஞ்ச வெளியில் பறப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவை குறைவின்றி பெற்றிருக்கின்றன. இன்றைய விண்வெளி கலன்களை நடத்தி செல்பவர்கள் தமது சாதனைகளை பற்றி பெருமைப்பட்டு கொள்ளலாம். ஆனால் கிரகங்கள் என்று சொல்லப்படும் மாபெரும் விண்வெளி கலன்களை நடத்தி செல்லும் உன்னதமான ஓட்டுநரை பற்றி அவர்கள் எண்ணி பார்ப்பது இல்லை. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. நாமெல்லாம் இப்ப சேட்டலைட் கம்யூனிகேஷன் இல்லையா, இங்க இருந்து ஒரு விண்கலத்தை அனுப்புறோம். அதுக்கு எவ்வளவோ கோடி கணக்குல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அநேக ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது வந்து வான்வெளியில அதாவது விண்வெளியில வந்து நம்ம விடுறோம். ஆனா பகவான்
இந்த பிரபஞ்சத்தையே இயக்கி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் எப்படி ஒரு சிறு துகள்கள் போலதான் நம்ம வாழக்கூடிய இந்த பிரபஞ்சமே இல்லையா? சோ காரணோதக சாய் விஷ்ணுடைய சுவாசத்துல அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. எவ்வாறு நம்ம ஒரு நீல்ல வந்து ஜஸ்ட் ஏதாவது ஒரு பொறி ஏதாவது போட்டா எப்படி இருக்கும், இல்ல மிதந்துட்டு ஒரு இல்லைன்னா ஒரு உடன் பீசஸ் எல்லாம் போட்டா மிதக்கும். அது போலதான் ஒவ்வொரு அண்டமுமே இருக்கிறது. இந்த உண்மையை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். இந்த அண்டங்கள் எல்லாம் இயங்குவது எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால், அவருடைய ஆற்றலால் என்பதை நாம புரிந்து கொண்டால் இங்கே நாம் எதையுமே வந்து செயல்படுத்துவது கிடையாது, செயல்பட வைக்கப்படுகின்றோம் என்பதை நாம கண்டிப்பா உணர வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எண்ணற்ற சூரியன்களும் எண்ணற்ற கிரக ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறைய இருக்கு, பார்த்து எண்ணற்ற சூரியன்களும் எண்ணற்ற கிரக அமைப்புகளும் உள்ளன. உன்னதமான பிரபுவான இறைவனின் சின்னஞ்சிறு ஜந்துக்களாக இருந்தாலும் வரம்பற்ற எண்ணிக்கையிலான இந்த கிரகங்களை ஆக்கிரமிக்க முயல்கிறோம். இதனால் நாம் மாறி மாறி பிறவி எடுத்து மடிந்து பிணியாலும் மூப்பாலும் துன்புறுகிறோம். மனித வாழ்வின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. என்றாலும் படிப்படியாக 20 அல்லது 30 ஆண்டுகள் என்று குறைந்து வருகிறது. அவித்தியின் பார்ப்பட்ட கலாச்சாரத்தால் முட்டாள்களாக்கப்பட்ட மனிதர்கள் இந்த குறுகிய காலத்திற்குள் புலன் இன்பங்களை திறம்பட துய்க்கும் இச்சையால் இக்கிரகங்களுக்குள் தத்தம் தனி நாடுகள் என்று ஏற்படுத்தி கொண்டுள்ளார்கள். இம்மூட மனிதர்கள் தத்தம் நாட்டின் எல்லைகளை சரிவர நிலைப்படுத்திக் கொள்வதற்காக பற்பல திட்டங்களை வகுக்கிறார்கள். இது நகைப்பிற்குரியதாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் போது ஒவ்வொரு நாடும் மற்ற நாடுகளுக்கு கவலையை விளைவிக்கிறது. நாட்டின் 50% சக்தி பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகள் செலவழிக்கப்பட்டு வீணாகிறது. அறிவை வளர்க்க யாரும் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. என்றாலும் இவ்வுலக அறிவு மற்றும் ஆன்மீக அறிவில் மேம்பட்டு இருப்பதாக பொய்யாய் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ உண்மையான ஞானத்தை பற்றி யாருமே பொருட்படுத்துறது கிடையாது. இந்த பௌதீக ஞானம் அப்படின்னா நம்முடைய அறிவு எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இக உலக செயல்கள்ல தான் நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம் இல்லையா? அழிவு ஏற்படுத்துவதற்கு தேவையான அனைத்து செயல்களிலுமே நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நியூக்ளியர் பாம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் இல்லையா? சோ அந்த ஒரு பாம் நம்ம ஒரு இடத்துல போட்டா மீண்டும் அந்த இடத்துல வந்து ஒரு புல் பூண்டு கூட வந்து விளையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே அத்தகைய செயல்களில் நாம ஈடுபடுகின்றோம். அதனால நம்முடைய உண்மையான சங்கடங்களை நாம நோக்கிறதே கிடையாது. இந்த சிறிது காலம் இருந்து விட்டு செல்லக்கூடிய சங்கடங்களுக்கு நாம பர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கிறதா நாம தேடிக்கொள்கின்றோம். ஆனா உண்மையிலே பர்மனன்டான சொல்யூஷன் எதுவுமே கிடையாது, எல்லாமே தற்காலிகமானது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போட்டு சொல்லுங்க மாதாஜி எல்லாரையும். ஓகே, எல்லாருமே அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய தவறான கல்வி முறையை பற்றி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை எச்சரிக்கிறது. உண்மையான அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கிறது. தீரர் ஒருவரிடமிருந்து வித்யை அறிவை பெற வேண்டும் என்று இந்த மந்திரம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஜடமாயையால் அல்லலுறாதவன் தீரன். முழுமையான ஆன்மீக ஞானம் பெறவற்றல்லாத எவரும் ஸ்திரமாக நிற்க முடியாது. சிற நிலையிலுள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டு ஏங்குவதோ எண்ணி புலம்புவதோ இல்லை. பௌதீக தொடர்பால் பெற பௌதீக உடலும் மனமும் தன் உண்மை நிலைக்கு புறம்பான பொருட்கள் என்பதை தீரன் உணர்ந்திருக்கிறான். எனவே அவன் இக்கட்டான எந்த சூழ்நிலையிலும் தன் ஆதார நிலையிலிருந்து பிறழாமல் பார்த்துக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தீராவை பத்தி நிறைய சொல்லியிருக்கான். தீரா என்றால் நிதான புத்தி உடைய மனிதர் இல்லையா? யோசிச்சுதான் வந்து வேலையை செய்வார். அதனால அடுத்தவங்களுக்கு என்ன அதாவது பங்கத்தை ஏற்படுத்த போகிறது, பாதகங்கள் என்ன வரப்போகிறது, இதெல்லாம் உணர்ந்து செயல்படுபவர்கள் தான் வந்து தீராக்கள் என்பதை நாம படிக்கிறோம். ஆனா அதை விடுத்துட்டு நம்ம வந்து
ஆவித்தியில் இருந்து நம்ம செயல்பட்டோம் என்றால் சோ நம்ம வந்து இந்த பௌதிக சங்கடத்துல மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டியதுதான். இதுல அழகான ஒரு வரி எதுனாக்கா, இந்த இதுல அது நெக்ஸ்ட் பேராகிராஃபா, அது நீங்க இப்ப படிச்ச ஜீரா ரியலைசஸ் மெட்டீரியல் பாடி அண்ட் மைனஸ் அக்வைர்டு சார்ஜ் மெட்டீரியல் அசோசியேஷன் இல்லையா. இந்த மனசு என்ன ஆகுனாக்கா இந்த பௌதீக கலங்கங்களோட வந்து இணையும் பொழுதுதான் நம்ம தவறுகள் எல்லாமே இழைக்கின்றோம். அண்ட் பட் ஃபாரின் எலிமெண்ட் therefore simply makes the best use of the bad bargain இல்லையா. பெஸ்ட் யூஸ் ஆஃப் பேட் பார்கென் தான் ரொம்ப அழகான வார்த்தை. அதாவது நம்ம இந்த உலகத்துல எல்லாமே சங்கடங்கள் தான், ஆனா அதுல எவ்வாறு நாம வந்து நிம்மதியை தேடிக்கொள்கின்றோம் என்பதை பத்தி தான் எடுத்து வைக்கிறது. லிவிங் என்டிட்டி as actually as. அடுத்து யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி. ஹரே ஓகே, கிருஷ்ணா வாசி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பௌதீக உடல் பௌதிக உடலும் மனமும் ஆன்மா பெற்றுள்ள இடர்பாடுகள். உயிர் துடிப்புள்ள ஆன்மீக உலகில் செயற்பாடுகள் உள்ளன. ஆனால் ஜட உலகம் உயிரற்றது. உயிரற்ற ஜட பிண்டங்களை உயிர் தத்துவமான ஆன்மீக பொறிகள் இயக்கிக் கொண்டிருக்கும் வரை உயிரற்ற ஜட உலகம் உயிர் உள்ளதாக தோன்றுகிறது. உண்மையில் உன்னதமான இறைவனின் அம்சங்களான உயிருள்ள ஆன்மாக்களே இவ்வுலகை இயக்குகின்றன. இவ்வுண்மைகளை எல்லாம் உயர் அதிகாரிகளிடமிருந்து தீரர்கள் அறிந்திருக்கிறார்கள். கட்டுப்பாட்டுக்கான நியமங்களை அனுஷ்டிப்பதன் மூலம் இவ்வறிவை தீரர்கள் அடையப்பெறுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சாதன பக்தி கண்டிப்பா நாம பயிற்சி செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. சோ நம்ம இருக்கக்கூடிய இந்த சூழலே வந்து பேட் சூழல் தான் இல்லையா, சங்கடமான சூழல். ஆனா அதுலயே வந்து நாம வந்து ஆன்மீகத்தின் தரப்புல நாம செல்வதற்கு எவ்வளவு பிரயத்தனங்கள் செய்கிறோமோ தட் இஸ் த பெஸ்ட் பார்கெயின் இல்லையா. இப்ப நம்ம ஒரு மளிகை கடைக்கு போறோம், இல்ல ஒரு வெஜிடபிள் கடைக்கு போறோம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடியதுலயே வந்து சிலதெல்லாம் நம்ம பார்கெயின் பண்ணி வாங்க முடியும். இருப்பதுல வந்து பெஸ்ட் பார்கெயின். அந்த மாதிரி நாம இந்த இக உலக வாழ்க்கையிலே வந்து நாம செய்யக்கூடிய பெஸ்ட் பார்கெயின் எதுனாக்கா நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே பக்தியின் தரப்பில் இட்டு செல்வதுதான். தட் இஸ் த பெஸ்ட் பார்கெயின். ஓகே, எஸ் மல்லிகா மாதாஜி, இந்த 2 பேராகிராஃப் இருக்கு, நீங்களே வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கட்டுப்பாட்டிற்கான நியமங்களை கடைபிடிக்க விரும்புபவன் அதிகாரம் பெற்ற குருவின் பார்வையின் கீழ் வர வேண்டும். பரமான கல்வியும் கட்டுப்பாட்டு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றன. அவிதையின் பார்ப்பட்ட அபாயகரமான கல்வியின் மூலம் இப்படிப்பட்ட அறிவு பெறப்படுவதில்லை. புருஷோத்தமனான இறைவனின் அடிபணிந்து கேட்டறியும் கல்வி மட்டுமே ஒருவனை தீரனாக்க வல்லது. பக்குவமான சிஷ்யன் அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும். ஆன்மீக குருவும் உன்னதமான பிரபுவை போன்றே சிறந்து விளங்க வேண்டும். இதுவே சலனமற்ற தீரனிடமிருந்து வித்யை அறிவு பெறும் முறை. அதீரனானவன் தீரனின் பயிற்சியை பெற்றிராதவன் பிறருக்கு போதிக்கக்கூடிய தலைவனாக விளங்க முடியாது. தீரர்களாக பாவனை செய்யும் இன்றைய அரசியல்வாதிகள் உண்மையில் அதீரர்களே. அவர்களிடமிருந்து பக்குவமான அறிவை எதிர்பார்க்கவியலாது. நமது வருவாயில் ரூபாய் பைசா கணக்கு பார்ப்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மக்கள் கூட்டத்தை ஆத்ம ஞானத்திற்கான சரியான பாதையில் எப்படி வழிநடத்தி செல்ல முடியும்? உண்மையான கல்வி பெறுவதற்கு தீரரிடம் பணிவுடன் கேட்டறிவது ஒன்றே வழி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் இல்லையா, விவசாயாத்மிக புத்தி கேட்கும் நந்தனா இல்லையா. நம்ம சப்மிசிவா கேட்கணும், அடக்கத்தோடு கேள்விகள் கேட்கணும் இல்லையா. அப்படிப்பட்ட உண்மையை கண்டவர்களிடத்துல. சோ மேலும் இந்த இடத்துல வந்து ஃபாலோ 4 விதமான அந்த கொள்கைகளை ஃபாலோ பண்றதுனாக்கா நம்ம வந்து குரு பரம்பரால இருக்கணும். குருனுடைய அனுகிரகம் என்பது நமக்கு கண்டிப்பாக தேவை. ஆனா that such knowledge does not come in hazardous way of means education. அதாவது நாத்திக கொள்கையினால நமக்கு அதெல்லாம் கிடைக்காது. ஸோ நம்ம வந்து பௌதிகத்தின் தரப்பில் இருந்தாலுமே நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா நம்முடைய செயல்பாடுகளை நாம அமைத்துக் கொள்ளணும். மேலும் such knowledge does not come in hazardous way of nuisance இல்லையா. ஏதோ ஒரு இதுல வந்து நம்ம அந்த நாலேஜ் பெற முடியாது. ஆக்சுவலி one way of become a தீரா only by submissively hearing இல்லையா. தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேனா சேவையா, அதுதான் நாம செய்ய வேண்டியது. அப்படின்னா அடக்கத்தோடு நாம வந்து கேள்விகள் கேட்க வேண்டும். உண்மையை கண்டவர் வந்து நமக்கு வந்து எடுத்துரைப்பார், உள்ளதை உள்ளபடி எடுத்துரைப்பார் என்பதை நாம உணர்ந்து அவர் பாதங்களில் நாம சரணாகதி அடைய வேண்டும். சோ அப்படிப்பட்ட தீரா became தீரா by submissively. அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா he became a தீரா by submissively hearing Lord Krishna.
அதாவது பகவானை கேட்க கேட்க அவரும் பக்குவம் அடைந்தார். அதுதான் பர்ஃபெக்ட் டிசைபிள்கான குவாலிபிகேஷனே இல்லையா. கார்பண்ய தோஷ பகத் சுபாவக இல்லையா. அந்த 2.7 ஸ்லோகத்துலதான் அவர் வந்து ஏகா அதாவது எனக்கு எது நன்மை ஒன்று எது என்றது எனக்கு எடுத்துரைப்பாக கிருஷ்ணா அப்படின்னு தான் கேட்பார் இல்லையா. சோ அந்த அடக்கம் என்பது மிக மிக முக்கியம். நமக்கு டவுட் இருந்தாலும் அதை வந்து அகங்காரத்தோட கேட்கக்கூடாது, அடக்கத்தோட கேட்கணும். The spiritual master must be as good as Lord himself. அதாவது பகவானிடத்தில் என்னெல்லாம் ஆன்மீக பண்புகள் இருக்கின்றதோ அதேதான் வந்து அதுல சிறிய அளவு பாகம் இல்லையே 78% வந்து யார்கிட்ட இருக்கும், குரு கிட்டையும் இருக்கும். அவங்கதான் வந்து தீரா என்று சொல்லப்படுவது. திஸ் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் லேர்னிங் வித்யா அப்படின்னா வித்யை எவ்வாறு நம்ம வந்து எடுத்துக்கொள்வது, குரு பரம்பரால இருந்து நாம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நாம நம்முடைய வாழ்க்கை நிலையை பக்குவப்படுத்திக்கணும். ஆதிரா அப்படின்னாக்கா நாத்திகவாதிகள் இல்லையா. ஒன் ஹஸ் நாட் அண்டர்கான் த ட்ரைனிங் ஆஃப் தீரா. யார் ஒருவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவை வளர்க்கக்கூடிய அந்த ஞானத்துல வந்து ஈடுபாட்டுலயோ cannot become an instructive leader. அவங்க வந்து யாருக்குமே இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லக்கூடிய அந்த தகுதி என்பது அவர்களுக்கு கிடையாது. மாடர்ன் பொலிட்டீஷியன்ஸ் ஆல்சோ போஸ்ட் themselves as தீராஸ் ஆர் ஆக்சுவலி அதீராஸ் அப்படின்னா and one cannot expect perfect knowledge from them. ஸோ அந்த படி அதாவது இவங்க பௌதீகத்துல இருந்து பிராமண இதை எடுத்திருந்தாலுமே அந்த அவங்க வந்து அந்த உந்துதல்கள் என்பது அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் என்பதுதான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம அதீரா என்பது ஞானமற்ற தன்மை அப்படின்னா நம்ம எதையெல்லாம் வந்து யோசிக்கிறோமோ அதுவே அவங்களுக்கு ஞானமாக தான் இருக்கும். உண்மையான தன்மையை வந்து அவங்களால நோக்க முடியாது. அவ்வாறு இருப்பவர்களால பக்குவமான ஞானத்தை வந்து கண்டிப்பாக பெற முடியாது. They are simply busy seeing their own remuneration in dollars and cents இல்லையா. வருமானத்தை நோக்கி கொண்டிருக்கிறோம். Then can they lead the mass of people right direction? அப்படிப்பட்டவங்க கண்டிப்பா முடியாது இல்லையா. சோ ஒருத்தர் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் செயல்பட்டான் என்றால் அவன் எந்த பதவி எடுத்திருந்தாலும் அந்நிலையே அவன் வந்து உணர வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனா அதை எடுத்துட்டு நம்ம சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருந்தா கண்டிப்பா அது முரண்பாடானது என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ கேன் தே லீட் த மாஸ் ஆஃப் பீப்புள் டு ரைட் பாத் ஆஃப் இதெல்லாம் யார் ஒருத்தர் வந்து புரிந்து கொள்கிறார்களோ அவர்களால வந்து இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் சொல்லியிருக்காரு. Thus one must hear submissively from a தீரா இல்லையா. அடக்கத்தோட நாம வந்து கேள்விகள் கேட்கணும், அவர் பணிவோடு அவருக்கு பணிவிடை செய்யணும் இல்லையா. கேட்கக்கூடிய அந்த சாதனையை தான் நம்ம வந்து வளர்த்து கொள்ளணும். நம்ம கிட்ட மேஜரா பேஷன்ஸ் தான் கிடையாது இல்லையா. அந்த பொறுமையை வளர்த்து குருவினிடத்துல இருந்து நாம கேட்கக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து நாம வளர்த்து கொள்ளணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஷ கிருபா சிந்துப்யேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம் ராம் ராம்